ஒரு 2-3 நாள் யார் கூடவும் பேசாம இருந்து பாருங்களேன், கொஞ்சம் டிப்ரெஷன் ஆகும்ல. ஆனா ஒரு ஜெர்மானியர் பனாமா கடலுக்கடியில 120 நாட்கள் வாழ்ந்து கிண்ண சாதனை படைச்சிருக்கார். ரொட்டிகர் கோச்ங்கிற அந்த இன்ஜினியருக்கு 59 வயசு ஆகுதுங்க. கடலுக்கு அடியில் இருக்கிற கேப்சூல் வீட்டில் 120 நாட்கள் தங்கிட்டு இப்போ வெளியில வந்திருக்கார். இதுக்கு முன்னாடி புளோரிடா குளத்துல தண்ணி கடியில ஒரு லாட்ஜில் 100 நாட்கள் ஜோசப்ங்கிறவர் தங்கிட்டு வந்தார். இப்போ 120 நாட்கள் வாழ்ந்து கோச் அந்த சாதனைய உடைச்சிருக்கார். ரொட்டிகர் கோச் என்ன சொல்றாருன்னா, இருட்டுல கடல் ரொம்ப அமைதியா அழகா இருக்கும், அதை சொல்றதுக்கு வார்த்தைகளே இல்லைன்னு சொல்லியிருக்கார். அவர் தங்கி இருந்த கேப்சூல்ல படுக்கை, டாய்லெட், டிவி, லேப்டாப், இன்டர்நெட், எக்ஸசைஸ் பண்றதுக்கு சைக்கிள்லாம் இருந்துச்சு. அப்புறம் ஒரு குழாய் வழியா சாப்பாடும் கொடுத்துருக்காங்க. 4 கேமரா மூலம் அவரை கண்காணிச்சுட்டே இருந்தாங்களாம். கின்னஸ் ரெக்கார்டுக்கு காட்டணும்ல. எவ்வளவு வசதிகள் இருந்தாலும் தனியா இருக்கிறது ரொம்ப பெரிய சாதனை இல்லையா?